அம்மா வீட்டிலேருந்து கிளம்புற நாள் வந்துடுச்சு. சரி அம்மா ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்க சொல்லலான்னு தூங்கி எழுந்து வந்து பார்த்தா அம்மா ஃபிஷ்ஷு கிராப் எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. சரி எனக்கு சின்ன வயசுலேருந்து நான்வெஜ் க்ளீன் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் நான் அடம் பிடிச்சி குடுமான்னு சொல்லிட்டு வாங்கி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அவங்க திரும்ப க்ளீன் பண்ணுவாங்க. அது மாம்ஸ் திங்ஸ், அதை மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் கிராப் வந்து நல்லா மசாலா மாதிரி பண்ணியிருந்தாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து கிராப்னா ரொம்ப ஃபேவரட். அதுவும் அதை சாப்பிட்ணுன்னு உட்காந்தேன்னா ஒரு 1 hour 1.5 hours சாலிடாக போயிடும். அவ்வளோ பொறுமையாக ரசித்து சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கப்போ நல்லா சுட சுட கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு நான்வெஜ் எது ஃபேவரட் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு நிறைய ஊர்ல பயங்கரமா மழை வந்துட்டு இருக்கு. அதுவும் சென்னையில நேற்று கிளைமேட் அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. நல்ல ட்ரெஸ்லிங்கா கிளைமேட் சில்லுன்ட்டு ஏற்காடு ஊட்டி மாதிரியே இருந்துச்சு. என்னடா இது நம்ம சென்னை இப்பெல்லாம் இருக்காதேன்னு டவுட்டா இருந்தது. அதுக்குள்ள நான் விழவே நின்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு மழை அடிச்சு வெளுத்துட்டு இருக்கு. செம்ம மழையா இருக்கு நேற்று நைட்ல இருந்து. எல்லாரும் சேஃபா பத்திரமா வீட்லயே இருங்க. மழை இன்னும் 2 days இருக்கும் போல இருக்கு.